ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து சளி இருமலுக்கு வீட்டிலையே கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மெயினாக சில வெளிநாடுகள்லாம் வெத்தலை, ஓமவல்லி இலை இதெல்லாம் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல உள்ளவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 3 பொருளை வச்சு தான் கஷாயம் பண்ண போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இது வந்து குடிக்கிற அளவு மட்டும் மாறும். குழந்தைங்க அப்படின்னாக்கா ஒரு 5 ml 10 ml அந்த மாதிரி அவங்களோட வயசை பொறுத்து கொடுக்கலாம். பெரியவங்கன்னா தாராளமாக ஒரு கிளாஸ் குடிக்கலாம். இது 2-3 வேளை நம்ம தொடர்ந்து குடித்தோம் அப்படின்னா உடனே வந்து நமக்கு சளி இருமல் இதெல்லாம் வந்து சரியாயிடும். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு 20 மிளகாய் இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி. சளி அதிகமாக இருந்துச்சுன்னா இஞ்சி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இருமல் அதிகமாக இருந்ததுன்னா மிளகு அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இனிப்புக்காக ஹனி எடுத்திருக்கேன். ஹனி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இந்த டம்ளர் அளவுக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இது இஞ்சி மிளகெல்லாம் போட்டு 1 டம்ளராக வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இப்போ இஞ்சியை வந்து இந்த மாதிரி நல்லா நசுக்கி வச்சுருக்கிறேன். நான் 2 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறதுனால இந்த அளவு இஞ்சியும் மிளகும் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 டம்ளர் தண்ணி எடுத்திங்கன்னா இதில் வந்து பாதியாக குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சியை எடுத்து இந்த மாதிரி நல்லா அதோட சாரெல்லாம் புழிஞ்சு விட்டுட்டு இது உள்ளேயே போட்டு கொதிக்க வச்சிடலாம். இது கூடவே நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற மிளகையும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா ரெண்டும் கொதிக்கட்டும். 2 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் வர்ற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. கலரெல்லாம் மாறிட்டு பாருங்கள். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் இப்போவே சேர்த்துக்கலாம். ஹனி சேர்க்குறதா இருந்தால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். கஷாயம் நல்லா கொதிச்சு இப்போ 1 டம்ளர் அளவுக்கு வந்துடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். கஷாயம் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துக்கிறேன். இது வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கூட தேன் கலந்துக்கலாம். தேன் கலக்கிறதுனால நம்ம சளினால் இருமி தொண்டை வந்து புண்ணாக இருக்கும். இது வந்து தேன் கலக்கிறதுனால அது கொஞ்சம் புண்ணெல்லாம் ஆற்றும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி சிரப்பு கொடுக்குற மூடியை எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து 3 ml 5 ml இந்த மாதிரி அவங்க வயசை பொறுத்து இப்போ 1 வயசு குழந்தைன்னா ஒரு 5 ml கொடுக்கலாம். 3 வேளை இந்த மாதிரி கொடுத்தா சரியாயிடும். பார்த்துக்கிறேன். ஐயா குடிக்கிறீங்களா? அம்மா கொடுக்கவா? ஓகேவா? பார்க்காமீங்க. சுடலை ஆறிடுச்சு. தொட்டு பாரு. நோ சூடு சார். சுடல இல்லை, இப்படி அம்மாவோட வீடியோ எடுத்துட்டு இருக்கல. சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு குடிக்க மாட்டேன்ட்டாரு. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்கள வந்து நல்லா உறிஞ்சி காஃபி டீ குடிக்கிற மாதிரி உறிஞ்சி குடிக்க சொல்லாமல் சொல்லிட்டு நல்லா உள்ளே ஊற்றி விட்டுறா அவங்க ஈஸியாக போயிடும். ஏன்னா உரைக்காது. இது கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு உடனே வந்து தண்ணி கொடுத்துட்டோன்னா உரைக்கிறதும் சரியாயிடும்.